Hello everyone, இந்த வீடியோல இந்தியால இருக்க பெஸ்ட் பட்ஜெட் இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி பத்தி பார்க்கலாம். நம்ம பார்க்க போற மாடல் நேம் Cruise இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி 4-in-1 convertible with 7-stage air filtration. இவங்க more than 30 years ஏசி மேனுஃபேக்சரிங் பண்றதுல ஒரு ஸ்பெஷலைஸ்டு பிராண்ட். இந்த ஏசி எத்தனை கெபாசிட்டில இருக்குன்னா 110, 1.5 டன் and 2 டன். பாஸ் மந்த்ல 2000 plus கஸ்டமர்ஸ் இந்த ஏர் கண்டிஷனரை அமேசான்ல வாங்கியிருக்காங்க. இந்த ஏசி அமேசான் அண்ட் ஃபிளிப்கார்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, நீங்க ஆர்டர் பண்ணுங்க. இந்த ஏர் கண்டிஷனரில் இருக்கிற ஃபீச்சர்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த மாடலில் ஏஐ வெரி கூல் இன்வெர்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இன்வெர்டர் எப்படி ஃபங்க்ஷன் ஆகும்னா, அவுட்டோரில் இருக்கிற கிளைமேட் கண்டிஷனை செக் பண்ணிவிட்டு நமக்கு இன்டோரில் கூலிங் ஃபாஸ்ட்டாக ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக இது ஒர்க் ஆகும். டாபிக் டர்போ இன்வெர்டர் கம்ப்ரஸர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கம்ப்ரஸர் லோ பவர் கன்சப்ஷனில் நமக்கு கூலிங் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இதனால் நமக்கு பவர் சேவிங்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். இந்த க்ரூஸ் ஏசியில் டர்போ கூல் ஆப்ஷன் இருக்குது. இந்த டர்போ கூல் ஆப்ஷன் நம்ம ஆன் பண்ணும்போது நம்ம ரூம் ஃபாஸ்ட்டாக கூலிங் ஆகும். இந்த ஏர் கண்டிஷனரில் இருக்கிற அல்டிமேட்டான ஃபீச்சர் இதில் இருக்க ஃபில்டர்ஸ் அண்ட் 7-stage பியூரிஃபிகேஷன். இந்த மாடலில் எஸ்டி டஸ்ட் ஃபில்டர் வந்துருக்கு. இந்த ஃபில்டர் நம்ம ரூம் ஏரில் இருக்க டஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு ஒரு ஃப்ரெஷ் அண்ட் குவாலிட்டி ஏர் ப்ரொடியூஸ் பண்ணோம். 7-stage பியூரிஃபிகேஷனும் இருக்குது. உங்களுக்கு இந்த க்ரூஸ் ஏசியில் மட்டும் தான் மல்டி லேயர் அட்வான்ஸ்ட் ஃபில்ட்ரேஷன் வந்து கிடைக்கும். அது என்ன 7-stage ஃபில்ட்ரேஷன்னா, அது என்ன 7-stage பியூரிஃபிகேஷன்ஸ்னா, ஆன்டி பேக்டீரியல் ப்ரொடெக்ஷன், ஆன்டி டஸ்ட் ஃபில்டர், PM2.5, ஆக்டிவேட்டட் கார்பன்ஸ், கேத்தச்சின், விட்டமின் சி அண்ட் சில்வர் அயன் ஃபில்டர்ஸ். இந்த க்ரூஸ் ஏசி ரூமில் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான ப்ரீத்திங்ஸ் வந்து கிடைக்கும். ஆட்டோ ப்ளோ அண்ட் க்ளீன் வந்து இருக்குது. இந்த ஆட்டோ ப்ளோ அண்ட் க்ளீன் வந்து எதுக்குன்னா, ஏசி இண்டோரில் இருக்கிற மோல்ஸ் அண்ட் பேக்டீரியாஸை பிளாக் பண்ணுறதுக்காகவும் இண்டோர் யூனிட்டில் இருக்கிற மாய்ஸ்சர்ஸ் எல்லாம் எவாப்ரேட் பண்ணுறதுக்காக இந்த ஆட்டோ ப்ளோ அண்ட் க்ளீன் வந்து இருக்குது. இண்டோர் யூனிட்டில் ப்ளூடெக் ப்ரொடெக்ஷன் இருக்கிறதுனால ப்ராடக்டோட டியூரபிலிட்டி அதிகமாக இருக்கும். யூனிட் வந்து துருப்பிடிக்காமல் இருக்க ரெஸ்ட்ரோ ஷீல்டு நானோ கோட்டிங் வந்து இருக்குது. இந்த ஏர் கண்டிஷனரில் 100% காப்பர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. எதனால் காப்பர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, காப்பர் வந்து லோ பவர் கன்சியூம் பண்ணோம். காப்பரோட லைஃப் ஸ்பேன் வந்து அதிகம். ரூம் வந்து ஃபாஸ்ட்டாக கூலிங் ஆகிறதுக்காக, மெயின்டெனன்ஸ் காஸ்ட் கம்மியாக இருக்கிறதுக்காக 100% காப்பர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆட்டோ 2D 4 ஸ்விங்ஸ் வந்து இருக்குது. இந்த ஏசியில் இருக்க ஸ்விங்ஸ் வந்து எப்படி இருக்காங்கன்னா, அப்வர்ட், டவுன்வர்ட், லெஃப்ட் அண்ட் ரைட்வர்டு இந்த 4 டைரக்ஷனில் ஒர்க் ஆகிறதுனால ரூம் ஃபுல்லாகவே கூலிங் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். 40 ஃபீட்கான ஃபுல் சர்ஜெட் லாங் ஏர் ஃப்ளோ வந்து கிடைக்கும். இந்த ஏசி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற பிளேஸ்லேருந்து 40 ஃபீட் டிஸ்டன்ஸில் நீங்கள் நின்னாலும் உங்களுக்கு ஏர் த்ரூ வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர் 4-in-1 கன்வெர்ட்டபிள்னா என்ன பார்க்கலாம். இந்த ஏசியை நீங்கள் 4 டிஃப்ரெண்ட் கூலிங் கெப்பாசிட்டியில் யூஸ் பண்ணலாம். 4-in-1 கன்வெர்ட்டபிளில் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணும்போது ஏசி 50% கெப்பாசிட்டியில் கூலிங்கை ப்ரொடியூஸ் பண்ணும். செகண்ட் ஆப்ஷனில் 80%, தேர்ட் ஆப்ஷனில் 100%, ஃபோர்த் ஆப்ஷனில் 120%. இந்த கன்வெர்ட்டபிள்ஸ்லாம் நீங்கள் எப்போ யூஸ் பண்ணலாம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கிளைமேட் வந்து எக்ஸ்ட்ரீம் ஹாட்டாக இருந்ததுன்னா நீங்கள் 4-in-1 கன்வெர்ட்டபிளில் ஃபோர்த் ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணுங்கள். ஃபோர்த் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா 100% ரன் ஆக வேண்டிய ஏசி 120% ரன் ஆகிறதுனால எக்ஸ்ட்ரா கூலிங் வந்து கிடைக்கும். எஸ்ட்ரீம் மாட்டில் ரூமை ஃபாஸ்ட்டாக கூலிங் பண்ணும். இப்போ ஏசியை நார்மல் மோடில் ரன் பண்ணுறதுக்கு 4-in-1 கன்வெர்ட்டபிளில் தேர்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா ஏசி 100% கூலிங் கெப்பாசிட்டியில் ரன் ஆகும். இந்த கன்வெர்ட்டபிள்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு பவர் சேவிங்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஏசி பாக்ஸில் என்னென்ன இன்க்ளூட் ஆகுன்றது பார்க்கலாம். இன்டோர் யூனிட், அவுட்டோர் யூனிட், 3 மீட்டருக்கான காப்பர் பைப்ஸ், இன்ஸ்டாலேஷன் பிளேட், வயர்ஸ், ட்ரெயின் பைப், 1 ரிமோட், மேனுவல், வாரண்டி கார்டு இது எல்லாமே பாக்ஸில் இன்க்ளூட் ஆகும். இன்ஸ்டாலேஷன் அண்ட் சர்வீஸ் பற்றி பார்க்கலாம். நீங்கள் அமேசானில் ஏசி வாங்கின பிறகு வித்தின் 2 ஹவர்ஸ்லேருந்து 36 ஹவர்ஸ்க்குள்ளே பிராண்ட்லேருந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸான டெக்னீஷியன் உங்கள் வீட்டுக்கு வந்து ஏசி இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்ஸ்டாலேஷன் சார்ஜஸ் 1499. இந்த அமௌண்ட் நீங்கள் எப்போ பே பண்ணணும்னா, ஏசி இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறமா பிராண்ட் டெக்னீஷியன் கிட்ட பே பண்ணணும். சர்வீஸ்னு பார்க்கும்போது க்ரூஸ் இந்தியாவில் கஸ்டமருக்கு நல்ல சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணாங்க. க்ரூஸ்க்கு 1200 + நேஷனல் வைட் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் பாயிண்ட்ஸ் வந்து இருக்குது. க்ரூஸ் அவங்க ஏசிக்கு லைஃப் டைம் ஃப்ரீ சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. உங்கள் வீட்டுக்கு ஏசி இன்ஸ்டால் பண்ண வருவாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட உங்கள் லொக்கேஷன் நியர்பையில் இருக்கிற சர்வீஸ் சென்டர்ஸோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. வாரண்ட்டி பற்றி பார்க்கலாம். க்ரூஸ் ப்ராடக்ட்டுக்கு 1 இயர் வாரண்ட்டி தராங்க. பிசிபிக்கு 1 இயர் வாரண்ட்டி, கம்ப்ரஸருக்கு 10 இயர்ஸ் வாரண்ட்டி தராங்க. இந்த ஏசியில் இருக்க எல்லா ஃபீச்சர்ஸையும் பார்த்துட்டோம். ஓவராலாக இந்த ஏசி வேல்யூ ஃபார் மணி ஒர்த்தான ப்ராடக்ட். நீங்கள் லாங் டைம் யூஸ் பண்ணுற அளவுக்கு இந்த ப்ராடக்ட் குவாலிட்டி அண்ட் ப்ராடக்ட் லைஸ் பண்ணிருக்கும். இந்தியாவில் க்ரூஸ் 30 இயர்ஸாக ஏசி மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுல ஒரு நம்பிக்கையான பிராண்ட் என்றதுனால இவங்க ஏசி நீங்கள் வாங்கலாம். இந்த ஏர் கண்டிஷனர்ஸ் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் இந்த ஏசி அமேசான் அண்ட் ஃப்ளிப்கார்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.